உங்கள் நினைவுகளை பார்க்கலும் என் நினைவுகள். ஆகவே ஆகவே இந்த புதிய நாளில் தேவன் எங்களுக்கு தந்த இந்த நாளில் நாங்கள் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். நாங்கள் ஒவ்வொருவரும் பாக்கியவான்கள். அவருடைய கிருபையின் கண்கள் எங்களை கண்டபடியால் இந்த நாள் நமக்கு கிடைத்திருக்கிறது என்று இந்த நாளுக்காக தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்தி, அவருடைய பரிசுத்தமான கரம் எங்கள் கரத்தை பிடித்து நடத்தும் என்றும், நாங்கள் போகும் போதும் வரும்போதும் அவருடைய சமூகம் எங்களோடு கூட வரும் என்றும், அவர் இல்லாமல் எமக்கு ஒரு வாழ்வில்லை என்றும், அவருடைய பாதத்தில் நாங்கள் எங்கள் குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராக அவருடைய பாதத்தில் ஒப்புக் கொடுத்து ஒரு மனமாக தேவனை ஆராதிக்க போகிறோம். தேவனுக்கு நன்றி செலுத்த போகிறோம். அன்பும் இரக்கமும் மகா கிருபையும் கொண்ட எங்கள் நல்ல தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் இரக்கம் நிறைந்த கிருபை நிறைந்த தேவனாய் இருக்கிறபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த புதிய நாளுக்காக, இந்த நேரத்திற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, நீர் கிருபை நிறைந்தவர் என்று உம்மை ஆராதிக்கிறோம். நீர் நீதிபரர் என்றுமே ஆராதிக்கிறோம். உன்னதமானவர் என்றுமே ஆராதிக்கிறோம். பரலோகத்தில் வாழுகிற தேவன் என்றுமே ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் ஆவியானவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். துதி நாடையே எங்களுக்கு தந்து உம்மை துதிக்க வைத்துக் கொண்டு நீர் இருப்பதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் உம்மை துதிக்கும் போதும் பாடும் போதும் சத்ரு என்ற பொல்லாத ஆவி விலகி போவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, சத்துருவால் நாங்கள் ஒடுக்கப்படாத துதிகளால் எங்களை மூடும் தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் பரலோகத்தில் வாழுகிறவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒருவரும் சேரக்கூடாத ஒளிதரில் வாசம் செய்கிற தேவன் என்று உம்மை ஆராதிக்கிறேன். ஒளியின் மத்தியில் வாசம் செய்பவர் நீர் என்று உம்மை ஆராதிக்கிறேன். ஆண்டவரே, கேருபீன்கள் சேராபீன்கள் மத்தியில் வீற்றிருக்கவங்கள் பரிசுத்தமான எங்கள் தேவாதி தேவனே, நீர் நல்லவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் போதுமானவர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். பெண்கள பாதங்களுடைய தேவன் நீர் என்றுமே ஆராதிக்கிறேன். இருபுறமும் கருக்குள்ள பட்டயங்களை கொண்ட தகப்பன் நீர் என்றுமே ஆராதிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தம் நிறைந்த அந்த வார்த்தைகளுக்காக உம்மை ஆராதிக்கிறேன். வானமும் பூமியும் அழிந்தாலும் அழியாத உம்முடைய வார்த்தைகளுக்காக நான் உம்மை ஆராதிக்கிறேன். நீரே எங்கள் நம்பிக்கையும் அடைக்கலமும் புகலிடமுமாய் இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறேன். நீரே எங்கள் அரணும் கோட்டையுமாய் இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறேன். நீரே ஜீவனும் வழியும் சத்தியமுமாய் இருப்பதற்காக நான் உம்மை ஆராதிக்கிறேன். ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஆவியானவரே. நீர் உன்னதத்தில் உயர்ந்த தேவன் என்றுமே ஆராதிக்கிறேன். நீர் பரிசுத்தம் நிறைந்தவர் என்றுமே ஆராதிக்கிறேன். உயர்ந்த அடைக்கலத்தில் எங்களை வைத்திருப்பவர் என்றுமே ஆராதிக்கிறேன். உம்முடைய திருக்கரங்கள் எங்கள் தலைகள் மேல் இருந்தபடியால் நாங்கள் சுகத்தோடும் பலத்தோடும் ஜீவனோடும் வந்து உம்முடைய பாதத்தில் நிற்க செய்த தேவன் என்றுமே ஆராதிக்கிறேன். ஆண்டவரே, நீர் எங்களை சுமந்து வந்த தேவன். நாங்கள் நடந்து வந்த பாதைகள் எல்லாம் தடை கற்கள் இருந்தாலும் நீர் எங்களை சுமந்து வந்தபடியால் நாங்கள் உம்முடைய பாதத்தில் வந்து நிற்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய திருக்கரமங்களை தாங்கினதற்காக உமக்கு நன்றி. நீர் பெரியவர் என்றுமே ஆராதிக்கிறேன். நீர் போதுமானவர் என்றுமே ஆராதிக்கிறேன். ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஆவியானவரே, ஸ்தோத்திரம் ஆவியானவரே. உன்னதத்தில் உயர்ந்தவரே, உயரடைக்கலத்தில் என்னை வைத்தீரே, பரிசுத்தம் நிறைந்தவரே, பாவங்கள் போக்கிட உம்மை தந்தீரே, நீரே என்றும் என்றும் பெரியவரே, நீரே நான் ஆராதிக்க சிறந்தவரே, நீருன்னதத்தில் உயர்ந்தவரே, உலகத்தின் ஆழத்திலே மூழ்கிடாது என்னை தப்புவித்தீரே, உந்தன் அன்பின் ஆழத்திலே இன்னும் மூழ்கி செல்ல உள்ளமெங்குதே, நீரே என்றும் என்றும் பெரியவரே, நீரே ஆராதிக்க சிறந்தவரே, நீரே என்றும் என்றும் பெரியவரே, நீரே நான் ஆராதிக்க சிறந்தவரே, நீருன்னதத்தில் உயர்ந்தவரே,
நீர் என்னை சுமந்ததாலே தடைகளையும் நான் தாண்டி வந்தேனே, திருக்கரம் தாங்கினதாலே மடிந்திடாமல் நான் ஜீவிக்கின்றேனே. நீரே என்றும் என்றும் பெரியவரே, நீரே ஆராதிக்க சிறந்தவரே, நீருன்னதத்தில் உயர்ந்தவரே. நன்றி ஆண்டவரே. உன்னதத்தில் உயர்ந்த எங்கள் நல்ல தேவன், நீரென்றுமே ஆராதிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. தேவாதி தேவனும் ஒருவருக்கே துதியும் கனமும் மகிமையும் செலுத்தியுமே ஆராதிக்கிறோம். நீர் உண்மையுள்ள தேவன் என்றுமே ஆராதிக்கிறோம். என்றைக்கும் எங்களை கரம் பிடித்து நடத்தும் தேவன் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் மேல் கண் வைத்து எங்களை நடத்தும் எங்கள் ஆலோசகர் நீர் என்றுமே ஆராதிக்கிறேன். பெயரை சொல்லி எங்களை அழைத்தது உண்மையுள்ள தேவன் என்றுமே ஆராதிக்கிறேன். நாங்கள் தடுமாறி நிற்கும் போதெல்லாம் உம்முடைய கிருபையினால் எங்களை தாங்கும் தேவன் நீர் என்றுமே ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையை செழிப்பாக வறட்சிகள் எல்லாம் மாற்றியமைக்கும் தேவன் நீர் என்றுமே ஆராதிக்கிறேன். ஒருவருக்கே துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் மத்தியில் பெரிய காரியங்களை செய்யும் ஒருவருக்கே துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறோம். நீர் எங்கள் மத்தியில் உலாவி வரும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. நீர் எங்கள் இல்லங்களில் ஜீவிக்கும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் கண்களை நாங்கள் உம்மேல் பதிய வைக்கிறோம் ஆண்டவரே. உம்மை மட்டும் நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். நீர் மட்டும் எங்கள் தேவன் என்று நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. உம்மை தவிர வேறு தேவன் எங்களுக்கு இல்லை என்று உம்மை மட்டும் நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களோடு உலாவும் இந்த இடத்தில் வியாதிகள், பலவீனங்கள், பயம் இல்லாமல் நீர் காத்து எங்களை நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் மனக்கண்களை பிரகாசம் அடைய செய்யும் எங்கள் தேவாதி தேவனே. எங்கள் திட அஸ்திபார மூலக்கல்லாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பாதத்தில் நாங்கள் நம்பிக்கை வைத்து தலசாய்த்து நிற்கும் போது எங்களை ஆசீர்வதிக்கும் நல்ல தேவன் நீரென்றுமே ஆராதிக்கிறேன். எங்களை உயிர்ப்பிக்கிற தேவன் நீரென்றுமே ஆராதிக்கிறேன். உம்முடைய வார்த்தைகளால் எங்களை உயிர்ப்பிக்கிறவர் நீரென்றுமே ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. உன்னதமான தேவாதி தேவனே, நீரே பரிசுத்தர் என்றுமே ஆராதிக்கிறேன். வானதூதர்கள் துதிபாடும் மத்தியில் வீற்றிருக்கும் எங்கள் தேவன் எங்கள் மத்தியில் பரிசுத்தமான தேவனாய், உண்மையுள்ள தேவனாய், உயிருள்ள தேவனாய் வீற்றிருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தை இந்த நேரம் நாங்கள் காண செய்கிறதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய மகிமையின் பிரசன்னம் எங்களை மூடிக்கொள்கிறதற்காக உமக்கு நன்றி. நீர் எங்களை ஆளுகை செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தம் நிறைந்த உம்முடைய வார்த்தைகளால் எங்களை உயிர்ப்பிக்கிற தேவாதி தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு வாழும் உண்மையுள்ள தெய்வமாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்தமான கிருபையின் கண்கள் இந்த நேரத்திலும் எங்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நடந்த வழிகள் எல்லாம் எங்களோடு இதுவரையும் நடந்து வந்த தேவன் நீர். உம்முடைய சமூகம் எங்களோடு கூட நின்றதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை சுற்றிலும் கண்மலையாக நின்று நீர் காத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் காவல் தெய்வம் நீராக இருந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக தந்த பலத்தால் நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு செய்த கிருபைகளால் நாங்கள் உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை ஆராதிக்கவும் உம்முடைய நாமத்தை நாங்கள் உச்சரிக்கவும் எங்களை தகுதியாக்கின தேவன் நீர் என்று உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் நின்று நாங்கள் இன்னுமாய் பலப்பட வேணும், இன்னுமாய் நாங்கள் உம்மை துதிக்க வேணும் ஆண்டவரே. உம்முடைய அன்பை மட்டும் நம்பி உம்முடைய பாதத்தில் வந்து நிற்கிறோம். நீர் அன்பான தேவன் என்று உம்முடைய பாதத்தில் வந்து நிற்கிறோம். எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்த தேவன் நீர் என்று உம்முடைய பாதத்தில் வந்து நிற்கிறோம். உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. உம்முடைய செட்டுகளால் எங்களை தாங்குவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபையாக இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சுகத்தையும் பலத்தையும் தந்து நடத்தி கொண்டு வரும் உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ஜீவனை எங்களுக்காக தந்த கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் தரும் புதிய நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
புதிய நாட்களிலும் எங்களை புதிய கிருபையால் நீர் நடத்துவதற்காக ஸ்தோத்திரம். மனம் தளர்ந்து போய் நிற்கும் நேரங்களில், பலவீனமான சரீரமான நேரங்களில் எல்லாம் நீர் எங்களை காத்துக்கொள்ளும். உம்முடைய கிருபை எங்களை காத்துக் கொள்வதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, உமக்கு ஸ்தோத்திரம் ஆவியானவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். தங்கிருபை பெரிதல்லோ என் ஜீவனிலும் அதே, இம்மட்டும் காத்ததுவே இன்னும் தவை கிருபை தாருமே. தாழ்மையுள்ளவனிடம் தங்கிடுதே கிருபை, வாழ்நாளெல்லாம் அது போதுமே. சுகமுடன் தம்பலமுடன் தேவை செய்ய கிருபை தாருமே. சேவை செய்ய கிருபை தாருமே. நிர்மூலமாகாததும் நிற்பது கிருபை, நீசனின் பாவம் நீங்கியதே, நித்திய ஜீவன் பெற்று கொண்டேன். காத்துக்கொள்ள கிருபை தாருமே. காத்துக்கொள்ள கிருபை தாருமே. தீனமதி காலையில் தேடும் புது கிருபை, மனம் தளர்ந்த நேரத்திலும் பலவீன சரீரத்திலும் போதுமேயும் கிருபை தாருமே. போதுமேயும் கிருபை தாருமே. நன்றி ஆண்டவரே. உம்முடைய கிருபைகள் எங்களுக்கு போதுமானது என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்களுக்கு போதுமானவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் சர்வ சிருஷ்டிகர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் மகா உன்னதமானவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் மகத்துவமான தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எங்களை படைத்த தெய்வம் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். அகில உலகத்தை வார்த்தையால் சிருஷ்டித்த நல்ல தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய கிருபையின் கண்கள் எங்களை காணுவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு நன்றி ஐயா. உம்முடைய கிருபைகளை எங்கள் வாழ்க்கையில் நீர் விளங்க பண்ணி கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் உம்முடைய பரிசுத்தமான கரம் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி. மகிமையின் ராஜன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய வல்லமை உள்ள வார்த்தைகளால் எங்களை பலப்படுத்தும் தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இதுவரையும் நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை இறுக பிடித்தபடியால் நாங்கள் உயிர் பிழைத்திருக்கிறோம் ஆண்டவரே. அந்த வார்த்தைகளுக்காக நான் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். ஒவ்வொரு பரிசுத்தமான வார்த்தைகளும் எங்களை அழிவுக்கு நீக்கலாக்கி ரட்சித்ததற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். மகிமையின் ராஜனாய் மாட்சிமை நிறைந்தவராய் எங்களோடு இருக்கிறவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் காவல் தெய்வமே உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். மனுஷருடைய அகங்காரங்களிலும் வன்கண்களிலும் இருந்து எங்களை மறைத்து காத்து கொள்ளும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு முன்னே சென்று நீர் கோணலானவைகளை செம்மையாக்கும் தேவனாய் நீர் இருக்க செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உமக்கு நன்றி. எங்களுக்கு இடகமும் மகிமையும் நீராய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. கடந்த நாட்கள் எல்லாம் எங்களை கண்ணின் மணி போல காத்து கொண்டவரே உமக்கு நன்றி. கர்த்தர் நீர் எங்கள் மேய்ப்பராய் இருக்கும் போது நாங்கள் அசைக்கப்படுவதில்லை ஆண்டவரே. கர்த்தர் நீர் எங்கள் ஆயனாய் இருக்கும் போது நாங்கள் தாழ்ச்சி அடைவதில்லை தகப்பனே. ஒவ்வொரு ஆசீர்வாதமான வார்த்தைகளையும் நீர் எங்களுக்காக தந்த தேவன். ஒவ்வொரு வார்த்தைகளாலும் நீர் எங்களை ஆசீர்வதித்து
எங்கள் குறைவுகள் ஒவ்வொன்றையும் நீர் நிறைவாக்கி எங்களை நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையில் நீர் வெற்றி தரும் பெத்தராக எங்களோடு இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்கள் வாழ்க்கை படகில் இருக்கிறபடியால் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை ஆண்டவரே. காலங்கள் மாறினாலும் மனிதர்கள் மாறினாலும் நீர் எங்களோடு மாறாத தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மாறாத உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தடைகள் ஒவ்வொன்றையும் கொண்டு வரும் சத்துருவை நீர் எங்களுக்காக நீர் எதிர்கொண்டு போய் முறியடிக்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருவோடு நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் பலனே உம்மை கீர்த்தனம் செய்கிறேன் ஆண்டவரே. என் பலனே நான் உம்மை ஆராதிக்கிறேன். என் பலனே நான் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். எங்கள் கண்மலையான தேவன் நீர் துதிக்கப்படுவீராக. எங்கள் கண்மலையான தேவாதி தேவன் நீர் போற்றப்படுவீராக. பரிசுத்தம் நிறைந்த உம்முடைய நாமம் புகழப்படுவதாக. உன்னதமான உம்முடைய நாமம், இணையில்லாத அந்த நாமம் துதிக்கப்படுவதாக. நன்றி ஆண்டவரே. உயர்ந்த அடைக்கலமும் கிருபையும் உள்ள எங்கள் நல்ல தேவனே, நான் உனக்கு மகாபரிய பலமும் கடகமுமாயிருப்பேன் என்றவரே உம்மை நன்றியோடு நான் ஸ்தோத்தரிக்கிறேன். நான் உன் வாயோட இருந்து நீ பேச வேண்டியதை சொல்லி தருவேன் என்றவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் பலத்தில் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. நீர் எங்களை நடத்துகிறீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்கள் கரம் பிடித்து நடத்துகிறீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்களுக்கு தெளிந்த புத்தியையும் ஞானத்தையும் தருகிறீர் என்று நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்றவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் எங்கு சென்ற போதிலும் உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்னே சென்று எங்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி கொண்டிருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சகல ஜனங்களிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று சொன்ன வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆவியானவரே. நன்றி ஐயா. உனக்கு விரோதமாக எழும்பும் ஆயுதம் உனக்கு வாய்க்காதே போகும் என்றவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். சத்துரு மூலமாக எங்களுக்காக வரும் ஒவ்வொரு தொல்லைகளையும் நீர் முறியடிக்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களை விட்டு விலகாத தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. நீர் இதுவரையும் எங்களை கைவிடாதவராய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. நீரே எங்களை உயர்ந்த அடைக்கலம் என்று நாங்கள் உம்முடைய பாதத்தை மட்டும் நம்பி வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. சேனைகளின் கர்த்தர் நீர் எங்களோடு இருக்கிற தேவன். யாக்கோபின் தேவன் நீர் எங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிற தேவன். நீர் எங்கள் வலது கரத்தை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லும் வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. திகியாதே கலங்காதே நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன் தேவன் என்று சொல்லுற வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. நீர் எங்கள் துணையாளராய் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். பயத்தோடும் நடுக்கத்தோடும் கர்த்தாவே நான் ஜெபிக்கணுமே. பாதத்தில் நான் ஜெபிக்கும் போது அபிஷேகம் இறங்கணுமே. பாதத்தில் நான் ஜெபிக்கும் போது அபிஷேகம் இறங்கணுமே. சர்வ சிருஷ்டிகரே என்னை படைத்தவர் நீர்தானையா. நீரில்லா என் வாழ்விலே நிம்மதி இல்லை ஐயா. பயத்தோடும் நடுக்கத்தோடும் கர்த்தாவே நான் ஜெபிக்கணுமே. உன் பாதத்தில் நான் ஜெபிக்கும் போது அபிஷேகம் இறங்கணுமே. அபிஷேகம் இறங்கணுமே. ஒளியாய் வந்தவரே எந்த உள்ளத்தில் வாருமையா. இங்கின் சுடரொளியா என் வாழ்வை மாற்றுமையா. பயத்தோடும்
நடுக்கத்தோடும் கர்த்தாவே நான் ஜெபிக்கணுமே, உன் பாதத்தில் நான் ஜெபிக்கும் போது அபிஷேகம் இறங்கணுமே. சத்திய தேவாவியே உந்தன் பாதையில் நடத்துமையா, தேற்றரவாளன் நீரே என்னை தேற்றிட வாருமையா. பயத்தோடும் நடுக்கத்தோடும் கர்த்தாவே நான் ஜெபிக்கணுமே, உன் பாதத்தில் நான் ஜெபிக்கும் போது அபிஷேகம் இறங்கணுமே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்முடைய பாதத்தில் வந்து நாங்கள் ஜெபிக்கும் போது உம்முடைய பாதம் மட்டுமே எங்களுக்கு அடைக்கலம் என்று உண்மை மட்டும் நாங்கள் நம்பி வந்து நிற்கும் போது உம்முடைய அபிஷேகத்தால் எங்களை நிரப்பும் தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய மகிமையின் பிரசன்னத்தால் எங்களை ஆசீர்வதிக்கும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, வல்லமையுள்ள உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய மாறாத கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ஆலயத்தில் நடப்பட்ட மரங்களாக நீர் எங்களை நடத்தும் தேவன். பசும்புல் மேய்ச்சல் நிலத்தில் எங்களை நடத்தி கொண்டு வரும் எங்கள் நல்ல தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் ஆத்துமாவின் நீதியின் பாதையில் நடத்தும் தேவாதி தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஜீவன் உள்ள நாள் எல்லாம் நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும் என்று சொன்ன வார்த்தைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சத்துருக்கள் மத்தியில் எங்களை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி எங்களை அன்பாக கனம் பண்ணும் தேவன் நீர் என்றுமே ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்காகவே நீர் ஜீவனை தந்த தேவன் என்று உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, உயிரோடு உயிராக எங்களோடு கலந்த தேவனே, நீர் மேலானவர் என்றுமே ஆராதிக்கிறேன். நீர் மேலானவர் என்றுமே ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் மகத்துவமானவர் என்றுமே ஆராதிக்கிறேன். உம்மை போல ஒரு நல்ல தேவன் வேறு யாரும் இல்லை என்றுமே ஆராதிக்கிறேன். எங்களுக்காகவே நீர் உயிரை தந்த தேவன் ஆண்டவரே. எங்களுக்காகவே எங்கள் பாவங்கள் சாபங்களுக்காக நீர் சிலுவை மரத்தில் பலியான தேவன். எங்களுக்காகவே கடைசி துளி ரத்தத்தையும் சிந்தின தேவன் ஆண்டவரே. அந்த ஒவ்வொரு துளி ரத்தத்தாலும் நாங்கள் வியாதிகள் பலவீனங்களில் இருந்து விடுதலை பெறுகிறோம் ஆண்டவரே. வியாதிகள் பலவீனங்கள் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தகப்பனே. உம்முடைய பரிசுத்தமான இரத்தம் எங்களை பாவமர கழுவி எங்களை சுத்தமாக்கி உம்முடைய பாதத்தில் கொண்டு வந்து நிறுத்தி எங்களுக்கு ரட்சிப்பை தந்ததற்காக உமக்கு நன்றி தகப்பனே. உம்முடைய நாமத்தை எங்களுக்கு நீர் தெரியப்படுத்தினதற்காக நன்றி. அந்த நாமத்தை தெரிந்த எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. உமக்கு நன்றி ஐயா. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய கிருபைகள் இன்னுமா எங்களை நடத்த போறதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் எதிர்காலங்களை நீர் திட்டமிட்டு ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வாதியங்கள் கூட ஊடாரங்களை அணுகாமல் நீர் காத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பாழாக்கம் கொள்ள நோய்கள் இனிமேலும் மேற்கொள்ளாமல் சிறகுகளால் எங்களை மூடி மறைக்கிற தேவன். எத்தனையோ கொள்ள நோய்கள் வந்த போதிலும் எத்தனையோ வாதைகள் வந்த போதிலும் எங்களை கரத்தினால் மூடி மறைத்த தேவன். ரெக்கைகளால் எங்களை மூடின தேவன். உம்முடைய சிறகுகளில் எங்களுக்கு அடைக்கலம் தந்த தேவன் நீர் ஆண்டவரே. உன்னதமானவருடைய கரத்தின் மறைவில் வாழ செய்த தேவன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். சர்வ வல்லவருடைய நிழலில் எங்களை வாசம் செய்தவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் இரக்கமுள்ளவராயும் மனதுருக்கம் நிறைந்தவராயும் எங்கள் இதயங்களை நீர் ஆராய்ந்து அறிவதற்காக உமக்கு நன்றி. எங்கள் இதயங்களை நீர் ஆளுகை செய்வதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. வாதியங்கள் கூடாரங்களை அணுகாமலும் எந்த ஒரு தீங்கோ விபத்தோ எங்களை தொடராமலும் எங்களை காத்து கொண்ட தேவன், பாதுகாப்பு தந்த தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட அனுமதிக்காத தேவன் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். சத்துருவின் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்காமல் உம்முடைய கரத்தின் பிடியில் நீர் வைத்து எங்களை நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகளின்படி உம்முடைய பாதையில் நீர் எங்களை நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சரியது தீமையது நன்மையது என்று எங்களுக்கு காட்டித்தரும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் வலது பக்கம் சாய்ந்தாலும் இடது பக்கம் சாய்ந்தாலும் இதுதான் வழி என்று காட்டித்தரும் வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ள நோய்க்கும் எங்களை தப்புவித்த தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறேன். ஸ்தோத்திரம் ஆவியானவரே. தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும், உயிருள்ள வரையுன் புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும், ஜீவன் உள்ளவரையும் புகழ் பாட வேண்டும். தூயாதே தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். சீடனின் கால்களை கழுவினவர், செந்நீரால் என் உள்ளம் கழுவிடுமே. சீடனின் கால்களை கழுவினவர், செந்நீரால் என் உள்ளம் கழுவிடுமே. பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும், உயிருள்ள வரையுன் புகழ் பாட வேண்டும். ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் என்ன செய்ய வேண்டும், உயிருள்ள வரையுன் புகழ் பாட வேண்டும். பார்வோனின் நோய்களை நீக்கினவர், பாவியன் பாவ நோய் நீக்கிடுமே. பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும், உயிருள்ள வரையுன் புகழ் பாட வேண்டும். ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் என்ன செய்ய வேண்டும், உயிருள்ள வரையுன் புகழ் பாட வேண்டும். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். துயரங்கள் பாரினில் அடைந்தவரே, துன்பங்கள் தாங்கிட பலன் தாருமே. உயரங்கள் பாரினில் அடைந்தவரே, துன்பங்கள் தாங்கிட பலம் தந்திரே. பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும், உயிருள்ள வரையுன் புகழ் பாட வேண்டும். நன்றி ஆண்டவரே. உயிருள்ளவரை, ஜீவனுள்ள காலம் எல்லாம் உம்முடைய புகழை நாங்கள் பாட, உம்முடைய பரிசுத்தம் நிறைந்த அந்த நாமத்தை நாங்கள் துதிக்க இன்னுமாய் நீர் எங்களுக்கு கிருபை செய்ய வேணும் ஆண்டவரே. வியாதியான பலவீனமான நேரங்கள் நீர் எங்களுக்கு சுகந்தரும் மருத்துவராக இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் குடும்பங்களுக்கு நீர் சமாதான காரணராக இருப்பதற்காக உமக்கு நன்றி. சாத்தானை விரட்டும் உம்முடைய பரிசுத்தமான இந்த நாமத்திற்கே ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் நான் செலுத்துகிறேன் தகப்பனே. உம்மை நம்புகிற நாங்கள், உம்முடைய பாதத்தில் வந்து நிற்கும் நாங்கள், இந்த நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்கும் நாங்கள், பாக்கியம் பெற்ற நாங்கள் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்தமான நாமத்தில் நீர் எங்களை களிகூற செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில் நின்று நாங்கள் உம்முடைய நாமத்தை கம்பீரித்து துதித்து பாட வைத்தவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நடக்கும் பாதைகளை அறிந்த எங்கள் நல்ல தேவனே, உம்மை நம்பினபடியால் நாங்கள் உம்மை நோக்கி எங்கள் இரு கரங்களை உயர்த்தி உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. நீரே எங்கள் பரிசுத்தர் என்று உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீரே எங்கள் வல்லமை உள்ள தேவன் என்று உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீரே இரக்கம் நிறைந்த தேவன் என்று உம்மை நோக்கி பார்க்கிறோம். இதுவரையும், இன்றைய நாள் வரையும் நீருடைய கிருபையின் கண்கள் எங்களை கண்டபடியால் நாங்கள் எங்கள் ஒவ்வொரு நாட்களையும் கடந்து இலகுவாக நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். நீர் செய்த நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களை நடத்தின அந்த அற்புதமான விதம், உம்முடைய பரிசுத்தமான கரம் எங்கள் கரத்தை பிடித்து நடத்தினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதோடு இருந்த சத்துருக்கள் யாவரையும் முறியடித்த எங்கள் நல்ல தேவன் நீர். எங்களோடு போராடும் சத்துருக்களையும் நீர்
முறியடிக்க வல்லவராய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய சமூகம் எங்களை சுற்றிலும் சூழ்ந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களை காணுபவர்கள் உம்மை எங்களில் காண செய்ததற்காக உமக்கு நன்றி. நிரந்தரமான பேரன்பமான உம்முடைய சமூகத்திற்காக நான் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் ஆண்டவரே. உண்மையில் நாங்கள் நம்பிக்கையும் விசுவாசமும் வைத்து உம்மை ஆராதிக்க செய்வது உம்முடைய கிருபை ஆண்டவரே. எங்கள் உதடுகளில் எழும்பும் துதியே நீர் சுகந்த வாசனையாக நுகர்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் செலுத்தும் நன்றி பலிகளையும் துதி பலிகளையும் நீர் ஏற்றுக்கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய மேய்ச்சலின் ஆடுகளாக எங்களை நிலை நிறுத்தினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மகா வறட்சியான காலங்களில் எல்லாம் எங்களை தேற்றி எங்கள் எலும்புகளை எல்லாம் நினதுள்ளதாக்குறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சமான யாவர் மேலும் உம் நாவியை ஊற்றுவேன் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த ஆவியை எங்கள் மேற் பொழித்து எங்களை பலப்படுத்தும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உம்முடைய புகழை மட்டும் நாங்கள் பாடுவோம் ஆண்டவரே. ஜீவனுள்ள நாளெல்லாம் நீர் செய்த நன்மைகளை நினைத்து நாங்கள் நன்றி செலுத்துவோம் ஆண்டவரே. எங்களை வாழ வைப்பதற்காக உண்மையை பலியாக ஒப்பு கொடுத்த உம்மை போல் வேறொரு தேவன் வேறு யாரும் இல்லை ஆண்டவரே. நீர் நல்லவர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் வல்லமையுள்ள தேவன் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் இரக்கமுள்ளவர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் பரிசுத்தர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். வானதூதர்கள் துதிபாடும் மத்தியில் வீற்றிருக்கும் தூயாதி தூயவர் நீர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு நன்றி ஐயா. பரிசுத்தர் பரிசுத்தர் என்று வானதூதர்களை துதிபாடும் இந்த நேரத்தில் உம்முடைய அடியார்களாகிய நாங்களும் உம்முடைய பாதபடியில் நின்று பரிசுத்தர் என்று போற்றுகிறோம். பரிசுத்தர் என்று வாழ்த்தி வணங்குகிறோம். துதியும் கனமும் மகிமையும் எங்கள் தேவாதி தேவனோ ஒருவருக்கே உரியது என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாளையும் இந்த நேரத்தையும் எனக்காக தந்து என்னை ஆராதிக்க வைத்த கிருபைகளுக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். என்னோடு சேர்ந்து இணைந்து துதித்தும்மை ஆராதித்த ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபையின் கரத்தால் நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன். ஆமீன் ஆமீன். ஒரு நேரம் இணைந்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி உங்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக என்று வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். சங்கமம் வானொலி டீம் சார்பிலும் என் சார்பிலும் வானொலி கூட இணைந்து கேட்டுக்கொண்டிருந்த மறு உலகப்பிலே கேட்க போகின்ற ஒரு சார்பிலும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம். நாங்கள் திரும்பமாக இதே வேளையிலே நாளை சந்திப்போம். அதுவரை இந்த வசமாத்தை கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். God bless you sister. ஆமேன். ஆமேன் ஆமேன். நன்றி பிரதர். ஆண்டவர் உங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறேன். நன்றி. God bless you.